Hello viewers, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krishna Audios YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு 5.1 டிஜிட்டல் ஆம்பிளிஃபையர் பார்க்க போறோம். சோ இந்த ஆம்பிளிஃபையர்ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரிமோட் கிட் யூஸ் பண்ணி அப்புறம் டிஜிட்டல் கிட்ஸ் யூஸ் பண்ணிருக்கோம். சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா உள்ள என்ன பவர் ஆம்ப் யூஸ் பண்ணிருக்கோம், என்ன வாட்டேஜ் அது வர்க் ஆகும், என்ன ஓம்ஸ்ல வர்க் ஆகும்ங்கறத ஃபுல்லாவே பார்க்கலாம். சோ இப்போ பக்கமா பாத்தீங்கன்னா சீரிஸ் ஆஃப் ஆம்பிளிஃபையர் வீடியோஸ் வந்துட்டு இருக்கும். அதாவது நிறைய ரீவொர்க் வீடியோ, புது ஆம்பிளிஃபையர் வீடியோ இந்த மாதிரி நிறைய வந்துட்டே இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆம்பிளிஃபையர் வந்து நிறைய பேர் என்கிட்ட ரெடி பண்ணுறீங்களாங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கேன். ஸோ நம்ம ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணுவோம், ஆனால் நிறையா வந்து டைமுக்கு வந்து நம்மளால் வந்து போட்டுட்ருக்க முடியாது. ஏன்னா சீக்கிரமாக ரெடி பண்ணி அனுப்பிச்சிடுறதுனால நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியல. அதனால் கண்டினியூஸாக ஒரு 10 வீடியோ அந்த மாதிரி வந்து ஒட்டுக்காக போட்டுடலாம், ஆம்பிளிஃபையர் வீடியோஸ்லாம் எடுத்து போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோஸில் ஓடிட்டுருக்கு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா பக்கமாகவும் நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துச்சு. ஆம்பிளிஃபையர் வந்து ரீவொர்க் ஆர்டரும் சரி, புதுசாக வேணுங்கிற ஆர்டரும் சரி நிறைய வந்து ஒன்றா வந்தது. ஸோ அதனால் வந்து அந்த டைமில் வந்து சரி போட்டால் கரெக்டாக இருக்குங்கிறதுக்காக இந்த வீடியோஸ் ஒன்று ஒன்றா வந்துட்டுருக்குங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் ஏதோ ரீவொர்க் பண்ணணும், இல்லை உங்கள்கிட்ட இருக்க புது ஆம்பிளிஃபையர் ஏதோ வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கான்டெக்ட் பண்ணலாம் எங்களை. நாங்கள் உங்களுக்கு வந்து நல்ல சிறந்த முறையில் வந்து சூப்பரான ஒரு ஆம்பிளிஃபையர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம். ஸோ கண்டிப்பாக அதை நான் கேரண்டி பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கம் பேக் வீவர்ஸ். நான் சொல்லியிருந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரிமோட் கிட் பேஸ்டு, அதாவது டிஜிட்டல் பேஸ்டு. ஸோ இந்த ஆம்பிளிஃபையரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மேட் பிளாக்கு. ஸோ நடுவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்மோக் கிளாஸ் யூஸ் பண்ணியிருப்போம். மேலே வந்து JBL லோகோ ஒன்று வந்துடும். ஸோ இந்த லோகோ வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் என்கிரேவ் பண்ணியிருப்பாங்க, சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டுவல் V மீட்ரு, சென்டரில் வந்து டிஸ்பிளே வர மாதிரியான ஒரு பேனல் மாடலு. கீழே வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் புஷ் வந்து கோல்டு கலரில் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆலன் கீ ஸ்க்ரூஸ் வந்து உங்களுக்கு சில்வர் கலரில் யூஸ் பண்ணி இந்த பேனலுக்கு மேட்ச் பண்ணியிருக்கோம். பார்க்கவே ஒரு லுக்காக இருக்கும், நீங்கள் பார்த்தீங்களே தெரியும். ஸோ இந்த மாதிரி பேனல் தனியாக உங்களுக்கு வேணும்னு நினச்சினா கூட நம்மளுக்கு ஆர்டர் பண்ணலாம். உள்ளே என்ன டிஸ்பிளே வேணுங்கிறத நீங்கள் சொல்லிடலாம். சின்ன டிஸ்பிளேவா, அதாவது 16:2 GLCDயா, இல்லை பெரிய கலர் கிட்டா அப்படிங்கிறத என்ன நீங்கள் சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பேனல் டிசைன் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ இப்போ வந்து இந்த கேபினட்டோட பேக் சைடில் என்னென்ன பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா FT003 யூஸ் பண்ணியிருக்கோம், பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ FT003 வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறையா FT003 ஆர்டர் வந்து நாங்கள் முடிச்சு வச்சுருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு 3-4 வீடியோவில் பார்த்தீங்கன்னா FT003 நிறைய இடத்துல போட்டிருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டர் வரும்போதே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பிளிஃபையர் வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்கனாவே அதுக்கு வந்து நமக்கு HDMI ARC ஆப்டிக்கல் கோஆக்சியல் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க அமேசானில் வந்து பார்த்திங்கன்னா படம் பார்க்குறாங்க. இப்போ இந்த OTTயில் வந்து டிவியில் வர OTTயில் படம் பார்க்குறாங்க. இப்போ ஒரு செட்டப் பாக்ஸே வாங்கினா கூட நீங்கள் ஒரு ஆப்டிக்கல், ஒரு HDMI ARCங்கிற மாதிரி வந்துடுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம மார்க்கெட்டில் நிறையா வந்து வந்ததுனால இப்போ கேட்குறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டீகோடரோட தான் கேட்குறாங்க. ஸோ அந்த டீகோடரில் என்ன ஒரு விஷயங்கிறது வந்து உங்களுக்கு ஏற்கனவே வந்து நிறைய வீடியோஸ் நான் சொல்லியிருந்திருப்பேன். Dolby DTS வந்து உங்களுக்கு சூப்பராக அதில் ஒர்க் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந்த DTS அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்கிற மாதிரி எல்லாருமே வந்து நிறையா அந்த மாதிரி கேட்டுட்ருக்காங்க. அதனால் நாங்கள் அந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் இதே மாதிரி இந்த மாதிரி டீகோடரும் வேணும், இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இப்போ நம்ம இன்டீரியர் பார்த்து என்ன பண்ணியிருக்கோங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வியூவர்ஸ், இப்போ நம்ம ஆம்பிளிஃபையரோட இன்டீரியர் பார்த்துட்ருக்கோம். ஸோ எப்பயும் போலமே நம்ம ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஒயரிங் வந்து நீட்டாக பண்ணியிருக்கோம், பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா 5 சேனலுக்கு வந்து சக்தி போர்டும், உங்களுக்கு வந்து சப்புக்கு வந்து 4 டிரான்சிஸ்டர் மோனோ யூஸ் பண்ணி அதுக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்மர் வந்து டைப் 16ல் உங்களுக்கு 10 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் டு 12 ஆம்பியர் சப்போர்ட் ஆகிற அளவுக்கு 10 to 12 ஆம்பியர் வர அளவுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் டைப் 16ல் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு வந்து பவர் சப்ளை பார்த்திங்கன்னா 10,000ல் 50ல் 2 மெட்டல் டயோட் டைப்லையும் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வாட்டேஜ் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேனலுக்கு உங்களுக்கு 100 வாட்டேஜ் வந்து உங்களுக்கு அவுட்புட் கொடுக்கும் இந்த டிரான்சிஸ்டர்ஸ். அதுமாதிரி பார்த்திங்கன்னா சப்புக்கு வந்து 200 வாட்ஸ் கிடைக்கும். ஸோ இப்போ 2 ஃபேனு, இங்கே ஒரு ஃபேனும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்புக்கு தனியாக செப்பரேட் ஃபேனும், ஸோ டுவல் ஃபேன் டைப்பில் உங்களுக்கு வந்து வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போர்டு ஹீட் ஆனாலுமே உங்களுக்கு வந்து ஏர் சர்க்குலேஷன் இருக்கனால மேக்ஸிமம் வந்து ஹீட்டை வந்து கிடத்தி வெளியே கொண்டு வந்துடும். ஸோ அதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிட்டில் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா FT003 வந்து நாங்கள் மேக்ஸிமம் ஃபீட்டக்கோட ரிமோட் கிட்டில் மேக்ஸிமம் போட்டிருப்போம். பட் வந்து இதில் பார்த்திங்கன்னா
ஜெம்டெக்கோட இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்படி ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து எனக்கு எஃப்எம் வேணுங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ அதனால் வந்து ஜெம்டெக் ரிமோட் கிட்ட வந்து யூஸ் பண்ணி, அதாவது யூஎஸ்பி இன்பில்ட் ஜெம்டெக் ரிமோட் கிட்ட வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா எஃப்எம்மும் உங்களுக்கு வந்து இதில் ஒர்க் ஆகிற மாதிரி ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே பார்த்திங்கன்னா 2 பக் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா FT003க்கும் ரிமோட் கிட்டுக்கும் வரக்கூடிய பக் கன்வெர்ட்டர்ஸ் வந்து 2 யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து VV மீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரிமோட் கிட்டுக்கு அடியில் இருக்குது. உங்கள் VV மீட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்த மாதிரியே 100 வாட்ஸ் பர் சேனலும் சப்புக்கு 200 வாட்ஸும் கிடைக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் வந்து அல்ட்ரா டிஜிட்டலில் 8 சேனல் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆம்பிளிஃபையருக்கு வந்து ஸ்பீக்கர் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 4 ohmஸில் உள்ளக்கூடிய 8 inch ஸ்பீக்கர்ஸ், உங்களுக்கு 50 to 80 வாட்ஸில் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் வந்து எது வேணால் யூஸ் பண்ணலாம். சப்வூஃபருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேரலல் டைப்பில் அல்ட்ரா டிஜிட்டல் மோனோ போட்டிருக்கோம். அதனால் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 12 inch JBL கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், நல்லாவே இருக்கும். அது ஓரளவுக்கு மேலே அதோட பவர் வந்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா 6 wattக்கு போயிடணும். இது வந்து ஒரு பேசிக்காக ஒரு 12 inch வந்து ரன் பண்ணுற அளவுக்கு இதுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். இந்த மாதிரி பேரல் டைப்பில். அதுவே STK டைப்பில் போட்டிங்கன்னா அது வந்து 8 ohms மட்டும் தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி பேரல் டைப்பில் எதுக்கு போடுறாங்கன்னா உங்களுக்கு வந்து 4 ohmஸ்லேயும் பஞ்சிங் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பேரல் டைப்பில் போட்டிருக்காங்க. ஸோ சப் ப்ரீ வந்து பார்த்திங்கன்னா ஜெம்டெக்கோட அவுட்புட் எடுத்து நம்ம கிருஷ்ணா ஆடியோஸோட சப் ப்ரீயில் வந்து வச்சு நம்ம வந்து இந்த பவர் ஆம்பிளிஃபையர் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஆம்பிளிஃபையர் வேணும், இல்லை உங்களோட பழைய ஆம்பிளிஃபையரை வந்து ரீஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்ம நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்க. இப்போ இந்த ஆம்பிளிஃபையர் பிடிச்சிருந்தாலும் இதே மாதிரி ஆம்பிளிஃபையர் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்க. இப்போ நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் சூப்பரான ஆம்பிளிஃபையர்ஸோட பார்க்கலாம்.